கர்நாடக அணைகளில் இருந்து வினாடிக்கு 71,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து வினாடிக்கு 71,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. கர்நாடக மாநிலத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கேரள மாநிலம் வயநாட்டிலும் பெய்த கனமழை காரணமாக கர்நாடகாவில் உள்ள கபினி, கிருஷ்ணராஜ சாகர் அணைகள் நிரம்பியுள்ளன. மாண்டியா மாவட்டத்தில் 124.8 அடி முழு கொள்ளளவை கொண்ட KRS அணை தற்போது 121 அடியை எட்டியுள்ளது. நீர்வரத்து 30,750 கனஅடியாக உயர்ந்துள்ளதால் காவிரி ஆற்றில் 35,936 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் திறப்பு இன்று காலையில் 50,000 கனஅடியாக அதிகரிக்கக்கூடும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.